பாலா? ஆமாமா, நான் தாம்மா தெரியாம தட்டி விட்டேன். இந்த செண்பகத்துக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவில்ல. பால் சொம்ப நடக்கிற பாதையில வைக்காதடி, ஓரமா வைனா கேக்குறாளா? அதை ஏமாத்திட்டுற, நான் தான் கவனிக்கல. பொண்ணையே நீ தொலைச்சாலும் தொலைச்சது ஏன் மகனாச்சே, குறை பொண்ணு மேலதான். சரிம்மா, நான் போய் செண்பகம் வீட்டில் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். கண்ணு தெரியாத நீ எல்லாத்தையும் பார்த்த மாதிரி சொல்ற. கண்ணு தெரிஞ்ச உன் பையன் பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டான். என்னடி சொல்ற? குளிச்சுட்டு வந்த என்ன பிறந்த மேனியோட பார்த்துட்டான் உன் பையன். என்ன சிரிக்கிற? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்? கொடியில கிடக்குற சேலை காத்துல பறந்து கம்பத்துல சுத்தி இருந்தா கூட பொம்பளைன்னு நினைச்சு வேடிக்கை பாக்குற இந்த ஊர்ல நிர்வாணமா நின்ன என்ன தலை நிமிந்து பார்க்காத உன் பையனை நினைச்சுதான். தேவியம்மா, உன்னை மட்டும் இல்லை செண்பகம், வேற எந்த பொண்ணையும் என் பையன் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டான். விவரம் தெரியாத வயசு வரைக்கும் தான் அவன் எனக்கு புள்ள, அதுக்கப்புறம் நான் தான் அவனுக்கு புள்ள. கல்லுன்னு பார்த்தா சிவலிங்கமே கல்லு தான். கடவுளா பாக்குறவனுக்கு அந்த கல்லு கூட சிவலிங்கம் தான் செண்பகம். தலையில ஈர ரொம்ப நேரம் இருந்தா சளி பிடிச்சிட்டோம், சீக்கிரமா தவட்டு. உங்க மேல இவ்வளவு பாச வச்சிருக்கிறவரு ஏன் காட்டுல கடந்து தனியா கஷ்டப்பட்டு இருக்காரு? எங்க ஊர்ல குழந்தைங்களுக்கு அக்கி போட்டிருந்ததுன்னா எங்க பாட்டி பாட்டு பாடிதான் மருந்து போடுவாங்க. தனதானேதந்தானே சின்ன சித்திரமே என் செல்ல பொக்கிஷமே, மெல்ல நீ சிரிச்சா அந்த சொர்க்கம் சொக்கிடுமே. சின்ன சின்னதா முத்துக்கள் புத்து காயங்களானதா உந்தேகம், பாட்டு படிச்சு ஓடும் மருந்தில் மாயங்களாகும் உன் சோகம். சின்ன சித்திரமே என் செல்ல பொக்கிஷமே, மெல்ல நீ சிரிச்சா அந்த சொர்க்கம் சொக்கிடுமே. என்னோட மாமா என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. தேவி சாப்பிடு, நான் வேலைக்கு போயிட்டு சரியா? வேற தேவி மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறது தானே? அதுக்கெல்லாம் வேற வரலப்பா, இன்னும் ரெண்டு முறை போட்டா சரியா போயிடும். சரிம்மா. சின்ன சித்திரமே ஏ செல்ல பொக்கிஷமே, மெல்ல நீ சிரிச்சா அந்த சொர்க்கம் சொக்கிடுமே. சின்ன சின்னதா முத்துக்கள் பொறுத்து காயங்களானதா உன் தேகம், பாட்டு படிச்சு போடும் மருந்தில் மாயங்களாகும் சோகம். சின்ன சித்திரமே ஏ செல்ல பொக்கிஷமே, மெல்ல நீ சிரிச்சா இந்த சொர்க்கம் சொக்கிடுமே. இவன் பிறந்த கொஞ்ச நாள்ல கல்லு குவாரியில வேலை செய்யும் போது வெடி வெடிச்சு கல்லு பட்டி இவங்க அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் இவனை கண்ணுக்கு கண்ணா வச்சு வளர்த்தேன். இவன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பாத்துக்கிட்டான்?
அப்பார்ட்மெண்ட்ல பாத்ரூம் கட்டுறதுக்கு ஒரு டெண்டர் எடுத்திருக்கோம் இல்லையா, அதான் எந்தெந்த வீட்டில் பாத்ரூம் இல்லைங்கிறத பார்த்துட்டு ஒரு கணக்கெடுப்போம், அப்புறம் நம்ம செலவில் நாமளே கட்டி கொடுத்துருவோம். என்னன்னா சொல்லு, சரிதானே? என்னடா தொட்டுக்க ஒண்ணுங்கண்ணா, இந்த வந்துட்டியா? கெட்டிக்காரண்டா. சியர்ஸ். எவன்டா வாங்க சாருக்கு? நம்ம முருகக்கிட்ட. ஏண்டா மாப்பிள்ள, இந்த வாத்தியார் பொண்ணு வசதி எப்படி? ஓ சூப்பர். கண்ணில் பட்டா சும்மா விட்டுருவீங்களா? அருமடா. அவனுக்கு தெரியாத கண்டுபிடிக்க பிடிச்சிட்டான்ல கூத்து. மாப்பிள்ள இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், பெரிய பார்ட்டி தான் உங்களுக்கு. நாங்கள் போமாட்டேம்மா. உனக்கு அம்மா மேல நிஜமா பாசம் இருந்தா சாமி கூட போனும் சொன்னா கேளுடா. தேவி நல்லா யோசிச்சுதான் சொல்றியா? சாமி, என் பையன் என் கூட இருக்கிறத விட உங்க கூட மலையில மறைவா இருக்கிறது தான் இப்போதைக்கு முக்கியம். இங்க பிரச்சனை எதுவும் இல்லைன்னா நானே கூப்பிடுறேன், அப்ப வந்தா போதும். அவங்க யாராவது வர்றதுக்குள்ள சீக்கிரமா கூட்டிட்டு போயிடுங்க சாமி. அப்புறமா சாமி கூட போனவன் சாமி கூடயே இருந்துட்டான். எங்க பாட்டுக்கிட்ட கத்துக்கிட்ட பாட்டு இந்த ஊருக்காக நான் இன்னும் பாடிக்கிட்டே இருக்கேன். யோ, உன் மனசுல என்னையா நினைச்சிட்டு இருக்க? அன்னைக்கு நீ பாட்டுக்கு பாத்துட்டு அமைதியா போயிட்ட? வேற என்ன செய்ய சொல்றேன்? தெரியாம பாத்துட்டேன், தப்பா நினைச்சுக்காத, நான் பாக்க போறதானே, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் பேச தெரியாது, நீ சொல்றது நடக்கவும் நடக்காது. ஏன் ஏன் நடக்காது? காவி வேடி கட்டிட்டா கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? இத பாரு, எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே, என்னோட வாழ்க்கை வேற, நீ உள்ள வரணும்னு நினைக்காத. ஆனா உங்க அம்மாவுக்கு இன்னொரு குடும்பஸ்தனை ஆக்கி பார்க்கணும்னு மனசு கடந்து ஏங்குது. அந்த கண்ணு தெரியாத அம்மாவோட கனவை கலைச்சிராத. விவரம் தெரியாத வயசுக்கு முன்னாடியே அம்மாவை இழந்தவனா, அம்மா இல்லாமல் வாழ்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். உன் அம்மாவையே அம்மான்னு கூப்பிட்டு அவங்க கூட காலத்துக்கு ஒரு ஆசைப்படுறேன்.